விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் உங்கள் பாலா ட்ரக்ஸ் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் செகண்ட் ஹேண்ட் கண்டிஷனில் மஹேந்திரா டிராக்டர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதனுடைய முழு விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆளும் செட் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இப்போ நம்ம பார்த்துருக்க டிராக்டருடைய பிராண்டுன்னு பார்க்கும்போது மஹேந்திராவில் என்ன பண்ணலாம் 575 இன்ஜின் கொண்ட யூவோ டிராக்டருங்க. இந்த டிராக்டருடைய மாடல் ஆஃப் இயர்ஸ்ன்னு பார்க்கும்போது 2019 மாடலுங்க. டிராக்டர் வந்து யூஸ்டு ரன்னிங் கண்டிஷன் டிராக்டருங்க. இன்ஜின் கியர் பாக்ஸ் எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லைங்க. ஹவர்ஸுமே கம்மியாக தாங்க ஓடி இருக்குது. பேக் டயர்லாம் வந்து பார்த்திங்கன்னா 80 to 90% மேலே இருக்குங்க. ஃப்ரண்ட் டயருமே பார்த்திங்கன்னா 80 to 90% இருக்குங்க. 4 டயருமே ஒரிஜினல் டயருங்க. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு எக்ஸ்ட்ரா அப்படிங்கன்னு பார்க்கும்போது டாப் எதுவுமே கிடையாதுங்க. கம்பெனியோட வந்து பம்பர் ஊக் பெட்டு மட்டும் தாங்க இருக்குது. இருக்கிற கண்டிஷன் அப்படியே வந்து சேல்ஸ் பண்ணுவாங்க. ஒரிஜினல் பெயிண்டில் தாங்க இருக்குது. எந்த இடத்துல பெயிண்ட் வச்சுப்போ அந்த மாதிரி எதுவும் பண்ணலைங்க. டிராக்டரில் வந்து உங்களுக்கு ஆப்ஷன் பார்க்கும்போது பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக்குங்க, டூல் கிளச் ஆப்ஷன் இருக்கும். அதேமாதிரி இந்த டிராக்டர் வந்து பார்த்திங்கன்னா ஹெச்பி கேட்டகரின்னு பார்க்கும்போது உங்களுக்கு 45 ஹெச்பி கேட்டகரி வருங்க. அதனால் ஓன் யூஸ்க்கு மற்றபடி எல்லா யூசேஜும் இந்த டிராக்டர் வந்து கம்ஃபர்டபுளாக யூஸ் பண்ணிக்கலாம். பேலர் கூடமே ரன் பண்ணிக்கலாங்க இந்த டிராக்டரில். இந்த மாதிரியான டிராக்டர் இம்ப்ளிமெண்ட்ஸை சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுறோம். இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்க்கும்போது மதுரை மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா 5,10,000 கேட்குறாங்க. இதுவுமே ஃபிக்ஸட் இல்லைங்க. நேரடியாக வரும்போது ரேட்டை கம்மி பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தான் நான் கொடுத்துருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரடியாக போய் பார்த்து பேசி வாங்கிக்கிங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணிங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நன்றி.